ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி ஜெனரல் இங்கிலீஷ்ல பார்ட் பி போயட்ரியில லிஸ்ட் ஆஃப் போயம்ஸ் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த லிஸ்ட்ல நீங்க இன்னைக்கு பார்க்க போறது 23rd போயம் ஃப்ரம் அ ரயில்வே கேரியேஜ் அப்படின்னு போயம் பார்க்க போறோம். இந்த போயம் பொறுத்தவரை ஸ்டாண்டர்ட் 6th டேர்ம் 2ல செகண்ட் லெசன்ல பார்க்க முடியும். ஆல்ரெடி 22 போயம்ஸ் முடிச்சு கொடுத்தாச்சு. அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா நம்மளுடைய சேனல்ல பிளேலிஸ்ட்ல பார்ட் பி போயட்ரி அப்படிங்கிற பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல்ல பார்ட் பி மட்டும் இல்லாமல் பார்ட் ஏக்கும் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, பார்ட் சிக்கும் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. எல்லாமே நம்மளுடைய பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வரிசையா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன், நீட்டா நோட்ஸ் இது படிச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இன்னைக்கு இந்த போயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஒரு சில அப்டேட்ஸ் இருக்கு, அப்டேட்ஸை பார்த்துட்டு ஃபர்தரா கிளாஸை கண்டினியூ பண்ணலாம். சரியா? இப்ப எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், அன்அகாடமி அப்படிங்கிறது இந்தியாஸ் லார்ஜஸ்ட் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இப்ப இந்த பிளாட்ஃபார்ம்ல நானும் கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கேன். நான் கொடுக்குற கிளாஸ் எல்லாம் ஃப்ரீ கிளாஸ் தான். எப்படி இந்த ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன்ல ஹவு டு அட்டன் ஃப்ரீ கிளாஸ் அப்படி லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாத்துருங்க. பார்த்துட்டு கிளாஸ்ல வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு அன்லாக் கோடு கேட்கும். அப்படி கேட்கும்போது ராஜேஷ் 180 அப்படின்னு கூட யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணீங்கன்னா எல்லா ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் இந்த மாதிரி கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜிஎஸ் பார்ட் பாத்தீங்களா, சோ நம்ம லெசன்ஸ் எல்லாமே நம்ம சேனல்ல போட்டிருக்கோம் இல்லையா, அதுல இருந்து உங்களுக்கு எம்சிக்யூ ஃபார்மேட்ல உங்களுக்கு கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பிவிக்யூ சீரிஸ் போயிட்டு இருக்கு. மேத்ஸ் வந்து பக்கத்துல சொல்லி கொடுத்து எப்படி ஃபீல் பண்ணீங்களோ அந்த மாதிரி பக்கத்துல இருந்து கிளாஸஸ் கொடுத்துட்டு மாதிரி உங்களுக்கு கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு குரூப் 2 அண்ட் குரூப் 4க்காக ரிவிஷன் சீரிஸ் போயிட்டு இருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். டாபிக்ஸ் கொடுத்துரும், படிக்க போறீங்க, டெஸ்ட் அட்டன் பண்ண போறீங்க, ரிவிஷன் அட்டன் பண்ணா இன்னும் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரிவிஷன் சீரிஸ் போயிட்டு இருக்கு. எல்லா லிங்க்கும் உங்களுக்கு நம்மளுடைய டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கு இல்லையா, அதை ஜாயின் பண்ணுங்க. அதை கண்டிப்பா லிங்க் ஷேர் பண்ணிடுவேன். கரெக்டா டைப் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. இந்த பிளாட்ஃபார்ம் பொறுத்தவரை நிறைய பிளஸ் இருக்கு. என்னெல்லாம் பாத்தீங்கன்னா, நீங்க ஏதாச்சும் டவுட் கேட்கணும்னா ஹேண்ட் ரைஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு, புக் மார்க் ஆப்ஷன்ஸ் இருக்கு, எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க, பெட்டரா இருக்கும். சரியா? அடுத்து பாருங்க, இந்த ஆப்ல வந்து பிளஸ் கோர்ஸ் அப்புறம் ஃப்ரீ கோர்ஸ் இருக்கு. பிளஸ் பொறுத்தவரை உங்களுக்கு ஃபேவரட் எடுக்கர்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட் டெஸ்ட் பேஸ் கொடுத்துருவாங்க, டவுட் கைவிங் கொடுத்துருவாங்க, மார்க் டெஸ்ட் கொடுத்துருவாங்க, டெஸ்ட் கொடுத்துருவாங்க, சிலபஸ் உங்களுக்கு 100% முடிச்சு கொடுத்துருவாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? சோ ஃப்ரீக்கும் பிளஸ்க்கும் வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரீ பொறுத்தவரை லிமிடேஷன் இருக்க மாதிரி இருக்கும், பிளஸ் பொறுத்தவரை கம்ப்ளீட் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஃப்ரீ பொறுத்தவரை லிமிடெட் பேட்ச் டெஸ்ட், பிளஸ் பொறுத்தவரை அன்லிமிடெட் பேட்ச் டெஸ்ட். ஃப்ரீ பொறுத்தவரை லிமிடெட் பீரியட் நோட்ஸ், இங்க அன்லிமிடெட் பீரியட் நோட்ஸ். ஃப்ரீ பொறுத்தவரை டவுட் உங்களுக்கு டைம் இருக்காது, டவுட் உங்களுக்கு ரெகுலரா கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். சரியா? சோ பார்த்தவங்களுக்கு தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ண சிம்பிள் தான். சோ ஆப் ஓபன் பண்ணிக்கோங்க, டாட்டா கிளிக் பண்ணிக்கோங்க, டிஎம்பிஎஸ்சி கிளிக் பண்ணிக்கோங்க, பிளஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அடுத்த பேஜ்ல கெட் சப்ஸ்கிரிப்ஷன் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணீங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல உங்களுக்கு 10% ஆஃபர் வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல ஹேவ் ரெஃபர் கோட் பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல என்ன பண்ணிக்கணும், ராஜேஷ் 180 கூட யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா 10% கம்மி பண்ணி உங்களுக்கு கோர்ஸ் டீல்ஸ் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, கார்டு டீல்ஸ் கொடுத்து அமௌண்ட் பே பண்ணி கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஆஃபர்ஸ் பாத்துக்கோங்க. 6 மந்த் உங்களுக்கு ரேட் பாத்துக்கோங்க, 12 months 1 year கோர்ஸ் பாருங்க, அப்புறம் 2 years பாத்துக்கோங்க. இதுல உங்களுக்கு 10% ஆஃபர் நினைச்சீங்கன்னா ராஜேஷ் 180 யூஸ் பண்ணி 10% ஆஃபர் நீங்க கிளைம் பண்ணிக்கோங்க. சரியா? சோ பேட்ச் கோர்சஸ் போயிட்டு இருக்கு. என்ன பேட்ச் கோர்ஸ் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்து உங்களுக்கு ஏப்ரல் 6 ஒரு பேட்ச் லான்ச் ஆக போகுது. இது அதிகங்கிற பேட்ச் லான்ச் ஆக போகுது. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனி பேட்லெஸ் கிளாஸ் கொடுத்துருவோம். 10% ஆஃபர் கிளைம் பண்றதுக்கு சேம் கோடு தான், ராஜேஷ் 180 யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வெற்றிப்படி அப்படின்னு சொல்லி ரிவிஷன் சீரிஸ் ஆரம்பிக்க வரும் குரூப் 2 பிலிம்ஸ்க்காக. ஏப்ரல் 6 லான்ச் ஆக போகுது. 10% ஆஃபர் கிளைம் பண்ணதுக்கு சேம் கோடு தான், ராஜேஷ் 180. எல்லா கோர்ஸ் லிங்கும் டிஸ்கிரிப்ஷனுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஃபர் கோட் ராஜேஷ் 180. சோ எஸ்ஐக்கான பேட்ச் போயிட்டு இருக்கு. சோ தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 10% சேம் தான், யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கு, ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ். டெஸ்ட் சீரிஸ் பொறுத்தவரை உங்களுக்கு இலக்கு டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கு, 1 hour 50 கான்செப்ட் போயிட்டு இருக்கு. அப்புறம் டிஎன்பிஎஸ்சிக்காக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கு. லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் குறிக்கோள் டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கு. சோ ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, 100% ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, 70% ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, 50% கொடுக்குறாங்க. டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க, அட்டன் பண்ணிட்டு ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு போங்க. சரியா? இதை தாண்டி டவுட் தான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. டவுட் உங்களுக்கு கிளைம் கொடுத்துருவாங்க. எல்லா லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? சரி, ஓகே. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்க வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுடைய பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்க. பிளேலிஸ்ட்ல டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூ, டிஎன்பிஎஸ்சி கேட்கறது மாதிரி ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜியோகிராஃபி, கரண்ட் அஃபேர்ஸ், மேத்ஸ், சயின்ஸ், யூனிட் 8, 9 லாங்குவேஜ் உட்பட ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கேன். செக் பண்ணி பாருங்க. பார்த்து பிடிச்சுக்க அப்படின்னா நோட்ஸ் படிங்க. அப்பதான் ஃபியூச்சர் ரிவிஷனுக்கும் ரெஃபரன்ஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் ஜாயின் பண்ணாங்க மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்க, வீடியோஸ் பாருங்க. அப்போ எனக்கு நிறைய வீடியோஸ் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரியா? ஃப்ரம் அ ரயில்வே கேரியேஜ் அப்படிங்கிற போயம். சரியா? இந்த போயத்தை ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்ப இல்ல, ஃபர்ஸ்ட் ட்ரெயின்ல போயிருப்பீங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் ட்ரெயின்ல போகும்போது என்னென்ன ஃபீல் பண்ணீங்க,
என்னென்ன விஷயம் கத்துக்கிட்டீங்க, என்ன மாதிரி என்ஜாய் பண்ணீங்க அப்படி மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அந்த தாட்ல அப்படியே போங்க. இந்த போய் ஈஸியா முடிஞ்சிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் போய் ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் ஒரு சில வார்த்தைகள் படிக்க மாதிரி இருக்கும். மத்தபடி கதை வந்து ஒண்ணுமே கிடையாது. ஈஸியா முடிச்சு கொடுத்துட்றேன். சரியா? சோ ஃப்ரம் ரயில்வே கேரியேஜ் அப்படிங்கிற போயத்துக்கான ஆத்தர் யாருன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. இது வரைக்கும் பார்த்த எல்லா போயத்துக்குமே ஷார்ட்கட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த போயத்துக்கும் அருமையான ஷார்ட்கட் இருக்கு. நீட்டா மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பட் ஆத்தர் பேர் ஃபுல் நேம் கொடுக்கல. உங்களுக்கு கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க. ராபர்ட் லூயிஸ் பால்ஃபோர் ஸ்டீவன்சன் அப்படிங்கறதான் இந்த போயத்துக்கான ப்ராப்பரான ஆத்தர் பேர் இருந்துகிட்டு இருக்கு. சரியா? எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா ட்ரெயின்ல வந்து எல்லாரும் அட்லீஸ்ட் ஒருக்க வச்சு போயிருப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு என்ன சொல்ல ஒரு 1 ஹவர் அல்ல 2.5 ஒரு 3 ஹவர்ஸ் நீங்க டிராவல்ல இருந்தாலும் கூட கண்டிப்பா இந்த டீ காஃபி பால் அப்படிங்கிற வார்த்தையை கேட்காம இருக்கவே மாட்டோம். கரெக்ட் தான். கண்டிப்பா அந்த வார்த்தை வந்துடும். ஏதாவது ஸ்டேஷன்ல டீ வேணுமா காஃபி பால் கேட்டுருவாங்க. கரெக்டா? இது வந்து நீங்க பஸ்ல வந்து பார்க்க முடியாது. ஸோ பஸ் வந்து நமக்கு போயிட்டே இருக்கும். எங்கேயாச்சும் ஸ்டாப் இருந்தா மட்டும்தான் அந்த மாதிரி வார்த்தை கேட்க முடியும். ஏன்னா எல்லாம் ஹைவே இப்போ சல்லுன்னு போயிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி வார்த்தையை கேட்க கஷ்டமா இருக்கும். கரெக்டா? ஸோ ட்ரெயின்ல மட்டும் கேட்க முடியுது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஸோ டீ காஃபி பால் அதுல பாலை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? ஸோ நீங்க ட்ரெயின்ல போறீங்க, 4 பேர் சேர்ந்து போறீங்க, ஃபேமிலியா போறீங்க. இந்த பால்னு வந்தவுடன் நீங்க கண்டிப்பா என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, சயின்ஸை படிச்சுப்பீங்க இல்லையா? சோ லூயிஸ் பாஸ்டர் அது பாஸ்டரைசேஷன் அப்படிங்கிற கான்செப்ட். மில்க்னா பாஸ்டரைசேஷன் அது யாரு கொண்டு வந்தாங்க? லூயிஸ் பாஸ்டர் கொண்டு வந்தார் இல்லையா? அந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுங்க, மறக்கவே வச்சுங்க. பாருங்க. சோ 4 பேர் உங்க ஃபேமிலி 4 பேர் இருக்கீங்க. நீங்க, உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க தம்பி அல்ல தங்கச்சி 4 பேர் சேர்ந்து ட்ரெயின்ல போறீங்க. சோ பால் குடிக்கிறீங்க. ரைட்டா? சோ பால் உங்களுக்கு தெரியும் இல்லையா? மில்க். சோ கண்டிப்பா ட்ரெயின்ல தான் அந்த டீ காபி பால் வரும். சோ மில்க் குடிக்கிறீங்க. சோ மில்க்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் பர்சன் பாஸ்டரைசேஷன் அப்படிங்கிற கான்செப்ட் யாரு கொண்டு வந்தாங்க? லூயிஸ் பாஸ்டர். சோ லூயிஸ் ஞாபகம் வச்சுக்கலாம், மறக்காது. அதுக்கப்புறம் இப்பதான் ட்ரெயின் சொல்லுவோம். கரெக்டா? இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த காலத்துல ஒரு ஒரு 40 இயர்ஸ் 50 இயர்ஸ் பிஃபோர் பார்த்தா அது சொல்லுவாங்க ஸ்டீம் இன்ஜின் சொல்லுவாங்க. கரெக்டா? ஸ்டீம் இன்ஜின் சொல்லுவாங்க. காரணம் வந்து அது ஸ்டீம்ல தான் அந்த வண்டி மூவ் ஆயிட்டு இருக்கு. இப்பதான் டீசல் பெட்ரோல் வந்துச்சு. ஸ்டீம் இன்ஜின் சொல்லுவாங்க. சோ ஸ்டீவ் இன்ஜின் சோ ஸ்டீவ்சன் அப்படின்னு ஞாபகம் மறக்காது. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு அப்படின்னு ஞாபகம் முடியலையா? ட்ரெயின்ல போயிட்டு இருக்கீங்க, புகை வருது, ஸ்டீம் வருது. சோ ஸ்டீம் ஞாபகம். இன்னும் கொஞ்சம் டீப்பா போனீங்க அப்படின்னா, சோ 4 பேர் போறீங்க, அதுல உங்க பையன் வந்து புதுசா இருக்கான். சோ சன் ஞாபகம் மறக்காது. அவ்வளவுதான். என்ன இருக்கு இந்த போயத்துல ஆத்தர் பேர் படிக்கிறதுக்கு? ஆனா உண்மையில ஆத்தர் கேட்கணும் வைங்க, என்ன வீடு தான் அடிச்சு போடுவாரு. பட் பரவாயில்ல, நம்ம படிக்கணும், நம்ம நீட்டா பேரை மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த போயத்துக்கு இதான் ஆத்தர் தெரியறதுக்கு ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கலாம், ஈஸியா இருக்கும். புரிஞ்சுச்சு இல்லையா? 4 பேர் போறீங்க, பால். சோ பாஸ்டரைசேஷன் ப்ராசஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு கொண்டு வந்தாங்க? லூயிஸ் பாஸ்டர். ஸ்டீம் இன்ஜின் ஸ்டீவ்சன் அப்படின்னு மறக்கவே செய்யாது. சரியா? இந்த ஷார்ட்கட்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. சரியா? கமெண்ட்ஸ் கொடுக்கும் போது நிறைய ஷார்ட்கட்ஸ் கொடுக்க முடியும். எனக்கும் மோட்டிவேஷனா இருக்கும். சரியா? ஓகே. சோ இவ்வளவு விஷயங்கள் நம்ம போயத்துல பேர்லாம் ரொம்ப சிம்பிள் பாயிண்ட் தான். ஃபாஸ்டர் தேன் ஃபேரிஸ், ஃபாஸ்டர் தேன் விச்சஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் வந்து மூவ் ஆயிடுச்சு. ட்ரெயின் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டே இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, அதான் ஆத்தர் வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்காரு. அந்த கான்செப்ட் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெயின்ல போனீங்கன்னா என்ன நீங்க ஃபேஸ் பண்றீங்க, அதான் அந்த ஃபுல் பாயிண்ட் போக போகுது. சரியா? சோ ஃபாஸ்டா போகும். கரெக்ட் தான். ட்ரெயின் ஃபாஸ்டா ஆகும். ஃபாஸ்டர் தேன் ஃபேரிஸ். சோ ஃபேரிஸ் யாரு? தேவதைகள். சோ பாத்துருப்பீங்க, ஏஞ்சல்ஸ் பாத்துருக்கீங்க இல்லையா? பாத்துருக்கீங்க மீன்ஸ் கனவுல சொல்றேன், அல்லது நீங்க நேர்ல பாத்துருக்க வாய்ப்புலாம் இல்ல. அல்லது இந்த ஸ்கூல்ல நீங்க பாத்துருப்பீங்க, இந்த கிறிஸ்துமஸ்க்குலாம் வந்து ஏஞ்சல்ஸ் நிப்பாங்க இல்லையா? பட் நீங்க கதையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏஞ்சல்ஸ் ஒரு இடத்துல நிப்பாங்க, டக்குன்னு அடுத்த போயிருவாங்க, டக்குன்னு கண்ணு மறைஞ்சு போயிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதான். சோ ஃபாஸ்டர் தேன் ஃபேரிஸ். ஃபேரிஸை கம்பேர் பண்றதை விட, கற்பனை உலகத்துல நீங்க ஃபேரிஸை கம்பேர் பண்றதை விட இந்த ட்ரெயின் வந்து அவங்களோட ஸ்பீடா போய் சேர்ந்துருது அப்படி மாதிரி சொல்றாங்க. அப்புறம் ஃபாஸ்டர் தென் விச்சஸ். விச்சஸ்னா யாரு அப்படின்னா மந்திரவாதி சொல்லுவாங்க இல்லையா? சில படம் பார்த்திருப்பீங்க, இந்த பேய் படம், சாமி படம் பார்த்திருப்பாங்க இல்லையா? டக்குன்னு ஒரு இடத்துல இருப்பாங்க, டக்குன்னு காணாம போயிருவாங்க, இன்னொரு போய் உட்காந்துருப்பாங்க. சோ மந்திரவாதிகளை விட அந்த அளவுக்கு அந்த ஸ்பீடை விட இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கு. அதான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்துருக்காங்க. ஃபாஸ்டர் தென் ஃபேரிஸ். சோ ஏஞ்சல்ஸை கம்பேர் பண்ண போதும் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு, ட்ரெயின் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. விச்சஸ் மந்திரவாதி கம்பேர் பண்ண போதும் ட்ரெயின் வந்து ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் பாருங்க, அந்த ட்ரெயின் வந்து பிரிட்ஜஸ் தாண்டி போயிட்டு இருக்கு, பாலங்கள் தாண்டி போயிட்டு இருக்கு, அப்புறம் ஹவுசஸ் வீடுகள் தாண்டி போயிட்டு இருக்கு, அப்புறம் ஹெட்ஜஸ், அப்புறம் டிச்சஸ். சரியா? அந்த ட்ரெயின் வந்து கண்டிப்பா பிரிட்ஜ் தாண்டி போயிட்டு தான் இருக்கும், வீடை தாண்டி போயிட்டு தான் இருக்கும். ஹெட்ஜஸ் அப்படின்னு சொல்லி என்னன்னு பாத்தீங்கன்னா வேலிகள்னு சொல்லுவாங்க. வேலி போட்டுருப்பாங்க இல்லையா? அந்த வேலிகளையும் தாண்டி அந்த ட்ரெயின் போயிட்டு இருக்கு. டிச்சஸ் அப்படின்னு சொல்லும் போது நீங்க அகலின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? அகலின்னு எடுத்துக்கலாம், அல்லது இந்த வடிகால்னு சொல்லுவோம், அதை எடுத்துக்கலாம். வாய்க்கால் ட்ரைனேஜ் இருக்கு இல்லையா? அந்த ட்ரைனேஜ் தான் தாண்டி வந்து இந்த ட்ரெயின் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி செகண்ட் லைன்ல கொடுத்துருக்காங்க. தேர்ட் பாருங்க, அண்ட் சார்ஜிங் அலாங் லைக் ட்ரோப்ஸ் இன் அ பேட்டில். எப்படி அது போயிட்டு இருக்கு, சார்ஜிங் எப்படி அந்த ட்ராக்ல வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேட்டில் என்ன தெரிஞ்சுக்கும், போர்ல வந்து எப்படி வந்து ட்ரோப்ஸ்னா அந்த போர் மக்கள் இருக்காங்க இல்லையா? அந்த பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா? மிலிட்டரி பர்சன்ஸ் இருக்காங்க இல்லையா? எப்படி கரெக்டா பரேட்ல போவாங்களோ, கரெக்டா அந்த கரெக்டான பொசிஷன்ல கரெக்டான அரேஞ்ச்மெண்ட் நடந்து போறாங்களோ, அதே அரேஞ்ச்மெண்ட் ட்ரெயின் போயிட்டு இருக்கு. ட்ராக்ல வந்து ஒண்ணுக்கு முன்ன ஒன்னா கரெக்டா போயிட்டு இருக்கு. அதான் அண்ட் சார்ஜிங் அலாங் லைக் ட்ராப்ஸ் இன் அ பேட்டில் அப்படி மாதிரி கம்பேர் பண்ணிருக்காங்க. அந்த பேட்டில் இருக்கக்கூடிய ட்ராப்ஸ் கூட இந்த ட்ரெயினை வந்து அவங்க கம்பேரிசன் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்த பாருங்க, ஆல் த்ரூ த வேற எங்கெல்லாம் போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா,
மிடோஸ் அப்படின்னு சொல்றாங்க. மிடோஸ்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புல்வெளி. ஓகே, புல்வெளியோடயும் போயிட்டு இருக்கு. அப்புறம் மிடோஸ் த ஹார்சஸ் அண்ட் கேட்டில். ஸோ சைடுல வந்து ஹார்ஸ் எல்லாம் பார்க்க முடியும், ஹார்ஸ் கேட் எல்லாம் பார்க்க முடியுது, அதான் கொடுக்குறாங்க. ஆல் த்ரூ த அந்த புல்வெளி, சரி, அந்த முள்வெளின்னு சொல்லுவாங்க, புல்வெளி, அது முள்வெளி அந்த போயிட்டு இருக்கு. அப்புறம் இந்த ஹார்சஸ் அண்ட் கேட்டில், குதிரைகள், மாடுகள், அதுவும் வந்து சைட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆத்தர் சொல்றாரு. அடுத்து பாருங்க, ஆல் ஆஃப் த சைட்ஸ் ஆஃப் த ஹில் அண்ட் பிளைன். அப்ப சைட்ஸ்னா பாக்குறதா, எல்லாமே சேம் கான்செப்ட் தான். வேற எதாவது பாத்துட்டு இருக்கேன்னு பார்த்தா ஹில்ஸ்னா பார்க்க முடியுது, அப்புறம் பிளைன்ஸ்னா பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி ஆத்தர் சொல்றதான். ஆல் ஆஃப் த சைட்ஸ் எது ஆஃப் த ஹில் அண்ட் பிளைன். ஸோ ஹில்ல மலை குன்றுகள் எடுத்துக்கலாம், பிளைன்ஸ் சமவெளி எடுத்துக்கலாம். அதை நான் வந்து பார்க்க முடியுது, ட்ரெயின்ல போகும்போது பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஃப்ளை ஆஸ் திக் அஸ் டிரைவிங் ரெயின் அப்படின்னு சொல்றாரு. சரியா? ஸோ டிரைவிங் ரெயின் அப்படின்னு சொல்லும் போது இந்த மலைக்கு சாரல் வருது இல்லையா, அந்த சாரல் வரும்போது ஒரு தண்ணி ஒரு இடத்துல வந்து ஏதாச்சும் நீங்க ஹைல வந்து ஒரு கம்ப்ரஸர் பண்ணியோ அல்லது வந்து இங்க காத்தடிக்குமோ வச்சுக்கோங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப ஸ்பீடா போகும். கரெக்டா? அந்த மாதிரி ஸ்பீடா போதும். ஃப்ளை ஆஸ் திக் அஸ் டிரைவிங் ரெயின். அல்லது இந்த வீட்டு கூரையில வந்து தண்ணி மழை வந்து வச்சுக்கலாம், சர்ன்னு வந்து தெரியுமா, அந்த மாதிரி அந்த ஸ்பீடை கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்பீட் ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருக்கு. அதான் ஃப்ளை ஆஸ் திக் அஸ், அதை விட ஜாஸ்தியா வந்து ட்ரெயின் வந்து ஸ்பீடா போயிட்டு இருக்கு. இந்த கூரையில இருந்து ரூஃப்ல இருந்து தண்ணி பட்டு எவ்வளவு ஸ்பீடா வருதோ அந்த ஸ்பீடை விட ட்ரெயின் ஸ்பீடா போகுது. அப்ப இதே ஸ்பீடா வரும், இதை விட ஸ்பீடான ட்ரெயின் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரியா? அடுத்து பாருங்க, அண்ட் எவர் அகைன் இந்த விங்க் ஆஃப் அன் ஐ. இதெல்லாம் நான் பாக்குறேன், ஆனா எல்லாம் விங்க் என்னதுன்னா கண் இமைக்கும் நேரத்துக்குள், அதை கண் சிமிட்டும் நேரம் சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப ஸ்பீடா எல்லாம் தாண்டி இவ்வளவு பார்த்தேன்ல, எல்லாமே கண் இமைக்கும் நேரம். கண்ணை மூணா காணாம போயிடும். ஸோ கண்ணை திறந்தா பார்க்க முடியுது, கண்ணை மூடி திறந்தா என்ன ஆயிருது, அது காணாம போயிடும். அண்ட் எவர் அகைன் இந்த விங்க் ஆஃப் அன் ஐ. அதை எப்படியும் எடுத்துக்கலாம், எல்லாமே மைண்ட்ல வந்து இருந்துகிட்டே இருக்கு, கண் இமையில இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அது பாயிண்ட்ல வந்து எப்படியும் எடுத்துக்குவோம். சரியா? ஒன்னு வந்து அண்ட் எவர் அகைன் இந்த விங்க் ஆஃப் அன் ஐ, எல்லாமே கண் மூடி திறக்கும் போய்கிட்டு இருக்கு, அல்லது பார்த்த விஷயங்கள் கண் இமையில இருந்துகிட்டு இருக்கு. எல்லாம் சேம் கான்செப்ட், நீ பார்த்து புரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, பெயிண்டட் ஸ்டேஷன்ஸ் விசில் பை. ஸோ பெயிண்டட் ஸ்டேஷன் சொல்லும்போது ஸ்டேஷன்ஸ் தான், நான் இறங்க போட ஸ்டேஷன்ஸ் வரப்போது போல. ஸோ அல்லது நான் இறங்க போட ஸ்டேஷன் வரல, அடுத்த ஸ்டேஷன் வரப்போகுது, அந்த அடுத்த ஸ்டேஷன்ஸ் வரதுக்கு ஸ்டாப் ஆகணும் இல்லையா, அதுக்கு விசில் அடிக்கிறாங்க. இல்ல வண்டி மூவ் ஆக போகுது, அது வந்து விசில் அடிக்கிறாங்க, எல்லாமே ரெடியா இருங்கன்னு சொல்லி விசில் அடிக்கிறாங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. சரியா? அதான் பெயிண்டட் ஸ்டேஷன்ஸ் விசில்ஸ் பை. ஸோ ஸ்டேஷன் வரப்போகுது அப்படின்னு அலர்ட்டா இருங்க, இறங்க நேரம் ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஒரு விசில் கொடுக்குறாங்க, சவுண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஆத்தர் சொல்றாரு. அல்லது இங்க ட்ரெயின் மூவ் ஆகும் இல்லையா, லாஸ்ட்ல இருப்பாரு, டிடிஆர் இருப்பார் இல்லையா, என்ன சொல்லுவாங்க, இந்த விசில் ஊதுவாங்க, அல்லது லைட் அடிப்பாங்க, இல்ல கொடி காணிப்பாங்க, அந்த மாதிரி கான்செப்ட் எடுத்துக்கலாம். எல்லாம் சேம் கான்செப்ட் தான். சரியா? அப்புறம் பாருங்க, ஹியர் இஸ் a child who clambers and scrambles. ஸோ ஹியர்னு கொடுத்தனால ட்ரெயினுக்குள்ளேயும் அந்த பிள்ளை எடுத்துக்கலாம், இல்ல நீங்க ட்ரெயின் போயிட்டு இருக்கு இல்லையா சைட்லயும் அந்த பிள்ளை இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஏதாச்சும் ஒண்ணு, ஆனா கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். கிளாம்பர்ஸ் அப்படின்னு சொல்லும் போது என்ன அர்த்தம்னா, இதாச்சும் இந்த ஏறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏறி போறது அல்லது கிளைம்பிங் அப், அதான் கிளைம்பிங் தான். கிளாம்பர்ஸ்னா கிளைம்பிங் தான், ஏறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான். சைல்டு வந்து ஏதோ பிடிச்சு வந்து ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ஸ்கிராம்பிள்ஸ், ஸ்கிராம்பிள்ஸ் சண்டை போட்டுட்டு இருக்கு, நான் வந்து ஏறுவேன், அப்பா சொல்றாரு ஏறக்கூடாது, பிள்ளை ஏறுவேன், அப்பா ஏற மாட்டாரு, ஏற வேண்டாம் அப்படின்னு சொல்லி சண்டை, ஒரு சின்ன செல்லமா ஃபைட் போயிட்டு இருக்கு. ஸ்கிராம்பிள்ஸ்னா என்ன, சண்டை போடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சோ ஃபைட் நடந்துகிட்டு இருக்கு. அதான் ஹியர் சைல்டு ஹூ கிளாம்பர்ஸ் அண்ட் ஸ்கிராம்பிள்ஸ். ஹியர்னா ட்ரெயினுக்குள்ளேயும் இருக்கலாம், வெளியே இருக்கலாம், அது ஆத்தர் மென்ஷன் பண்ணல. சரியா? அட் ஆல் பை ஹிம்செல்ஃப் அண்ட் கேதரிங் பிராம்பிள்ஸ். இது அப்படிதான், உள்ளே வெளியே தெரியாது. ஆல் பை ஹிம்செல்ஃப்னா ஒரு பர்சன் இருக்காரு, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, கேதரிங் பிராம்பிள்ஸ்னா அந்த இது இருக்கு இல்லையா, பிளாக்பெரி, ரெட்பெரிஸ், அது வந்து நமக்கு வந்து ட்ரெயினுக்குள்ளேயும் சேல்ஸ்மேன கொண்டு வருவாங்க, அந்த கூடையை வச்சு கொண்டு வருவாங்க, அப்படியும் எடுத்துக்கலாம். அல்லது ரோட்டுக்கு, அந்த ட்ரெயினுக்கு வெளியே வந்து மரம் இருக்கு, மரத்துல வந்து விழுந்த அந்த பிளாக்பெரி, ரெட்பெரிஸ் வந்து கேதர்னா பிறக்கிட்டு இருக்காரு, எடுத்து வந்து பேஸ்கெட்ல போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். டபுள் மீனிங் வந்துட்டு இருக்குதுல. சரியா? ஆல் பை ஹிம்செல்ஃப் அண்ட் கேதரிங் பிராம்பிள்ஸ் சொல்லலாம், அல்லது கேதர் பண்ணதை சேல்ஸ் பண்றதுக்கு ட்ரெயின்ல வந்து வந்துட்டு இருக்காரு, போயிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். சரியா? அப்புறம் பாருங்க, ஹியர் இஸ் a tramp who stands and gasses. ஸோ ட்ராம்ப்னு யாரும் பாத்தீங்கன்னா இந்த நாடோடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு சொல்லி தனியா வீடு கிடையாது, அவங்களுக்கும் சொல்லி ஒரு என்ன சொல்ல அடையாளம் இருக்காது. ஸோ இந்த நேச்சர் எடுத்து தங்குவாங்க, நான் டைம் முடிஞ்சா கிளம்பி போயிருவாங்க, அந்த மாதிரி கான்செப்ட் இருப்பாங்க இல்லையா, அது நாடோடின்னு சொல்லுவாங்க, அவங்க தான். ஸோ ஹியர் இஸ் a tramp, ஒரு ட்ராம்ப் அப்படிங்க இருக்காரு, who stands and gasses. அவர் நின்றுட்டு என்ன பண்ணிட்டு இருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு, ட்ரெயின் போறதான் பார்த்துட்டு இருக்காரு, இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு லைன்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் தேர் இஸ் த கிரீன் ஃபார் ஸ்ட்ரிங்கிங் த டைசஸ். ஸோ கிரீன்னா ஒரு இடம், ஒரு ஸ்பேஸ் இருக்கு, அது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரிஞ்சிங்னா என்னது உங்களுக்கு, ஸ்ட்ரிஞ்சஸ் தெரியும் இல்லையா, ஸ்ட்ரிஞ்சிங் அப்படின்னா வந்து சரம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த சரபடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த சரபடினா எப்படி இருக்கும், எல்லாம் கோர்த்து இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ஸ்ட்ரிஞ்சிங் த டைசஸ்னா அந்த டைசி ஃபிளவர் இருக்கு இல்லையா, அந்த பூ வந்து கெட்டிட்டு இருக்காங்க. அண்ட் தேர் இஸ் த கிரீன் ஃபார் ஸ்ட்ரிஞ்சிங் த டைசஸ், அந்த பூவை கட்டுறதுக்கு ஒரு பிளேஸ் வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஹியர் இஸ் அ கார்ட், கார்ட்னா தெரியும் சரியா, ஒரு வெஹிக்கிள், எதுனாலும் சரி வெஹிக்கிள் எடுத்துக்கோங்க. கார்ட் ரன் அவே இந்த ரோட். ஸோ பக்கத்துல ட்ரெயின் போயிட்டு இருக்கு, இன்னொரு ரோடு போயிட்டு இருக்கு, அந்த ரோட்ல வந்து கார்ட்ல வந்து வண்டி மூவ் ஆயிட்டு இருக்கு. ஹியர்ஸ் அ கார்ட் ரன் அவே இந்த ரோட். ஸோ ரோட்ல வந்து ஒரு கார்ட் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
அப்புறம் லம்பிங் அலாங் வித் மேன் அண்ட் லோட். லம்பிங்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். லம்பிங்னா அந்த வெஹிக்கிள் கூட டைப் அல்லது ஒரு பாண்டு அல்லது வந்து கட்டுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ மாட்டு வண்டி எடுத்துக்கோமே, மாட்டு வண்டியில மாட்டுக்கும் அந்த காட்டுக்கும் எல்லாம் டைப் பண்ணி வச்சுப்பாங்க இல்லையா, கட்டி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி லம்பிங் அலாங் வித் எது கூடனா அந்த மேனும் இருக்கிறாரு, அந்த மேனுக்கு சம்பந்தப்பட்ட லோடும் வந்து அந்த காட்டுல வந்து இருக்கு, அந்த காட்டு வந்து ரோட்ல மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த லைன்ல சொல்றாரு. சரியா? அப்புறம் அண்ட் ஹியர் இஸ் அ மில், ஒரு மில் இருக்கு, அதுக்கப்புறம் ரிவர் இருக்கு அப்படின்னு சொல்லு. மில்னா தெரியும் இல்லையா, ரைஸ் மில், அரிசி மில், அப்புறம் இந்த எண்ணெய் மில்லு, அந்த மாதிரி மில் சொல்லுவாங்க மில்லு. அப்புறம் ஒரு ரிவர் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஈச் அ கிளிம்ஸ் அண்ட் கான் ஃபார் எவர். ஸோ கிளிம்ஸ் அப்படின்னு சொல்லும்போது குயிக் வியூ அப்படின்னு சொல்லிக்கலாம், அல்லது நாட் கம்ப்ளீட் வியூ. ஸோ பார்க்க முடியுது, டக்குன்னு போயிருது, அல்லது கம்ப்ளீட்டா பார்க்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து கிளிம்ஸ் அப்படிங்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் பார்க்கிறேன், பட் ஈச் அ கிளிம்ஸ் அண்ட் கான் ஃபார் எவர், டக்குன்னு மறைஞ்சு போயிருது. ஏன்னா ட்ரெயின் ஸ்பீடா போயிட்டு இருக்கு, அதான் காரணம், டக்குன்னு மறைஞ்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த போயத்தை வந்து ஆத்தர் முடிக்கிறாரு. சரியா? ரொம்ப சூப்பர் போயம். ஜஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நீங்க வந்து ஒரு ட்ரெயின்ல போறீங்கன்னா வியூ பண்ணி பாப்பீங்க இல்லையா, அந்த கான்செப்ட் தான் அது. பழகிட்டேன், ட்ரெயின்ல போய் பழகிடுச்சு, ஒரு கன்னியூஸா ஒரு 40 டைம்ஸ் போயிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியாது, மறந்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் போகும்போது அந்த ஹாப்பினஸ்ல பார்க்க வச்சிங்க எல்லாமே அவர் ஷேர் பண்ணிருக்காரு, பார்த்து படிச்சுக்கோங்க. சரியா? ஸோ சமைச்சுக்கு போக ஏதாச்சும் புக்கு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல புக் ரிவ்யூ ஃபோல்டர் இருக்கு. ஸோ புக் ரிவ்யூ பாருங்க, பார்த்து பிடிச்ச புக்கை வாங்கிக்கோங்க. புக்கை வாங்குறதுக்கு லிங்க் இருக்கு, ரிவ்யூக்கு லிங்க் இருக்கு, எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ 150 கொஞ்சம் அடிக்கிறது யூஸ் இருக்கும். கிராமர் எஸ்ஏஸ் கொடுத்துருப்பாங்க, நிறைய எக்ஸ்ட்ரா கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, நீங்க டெஸ்ட் மாதிரி போட்டு பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 6ல இருந்து 12th வரைக்கும் ஃபுல் லெசன்ஸை கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம், பார்த்து வாங்கிக்கோங்க. இங்கிலீஷ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சயின்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு மேத்ஸ், தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம், தமிழ் எம்சிக்யூஸ், ஒன்லைனர்ஸ், எத்திக்ஸ், யூனிட் 8, 9 டெஸ்ட் பேட்ச் எல்லாத்துக்குமே புக் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல புக் ஃபோல்டர் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க, பார்த்து பிடிச்ச புக் வாங்கிக்கோங்க. டவுட்னா மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு டவுட்டை கிளைம் கொடுத்துருவாங்க. பிடிஎஃப் பண்டில் லான்ச் பண்ணிருக்கோம், விருப்பம் இருக்கவங்க அதுவும் பார்த்து வாங்கிக்கோங்க. விச் மீன்ஸ் உங்களுக்கு டூ இன் பாக்ஸ் கண்டென்ட், அப்புறம் பிஒய் குவிஸ், அப்புறம் புக் பேக் கொஸ்டின் எல்லாம் கொடுத்துருப்பாங்க, டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? அடுத்து நீங்க பார்க்க போறது அபவுட் தி ஆதர். ஸோ ஆத்தர் வந்து எப்போ பிறந்தாரு, எப்போ இறந்தாரு பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ ஆத்தர் பொறுத்தவரை நம்ம ஊர் கிடையாது, அவர் ஸ்காட்டிஷ் நாவலிஸ்டா இருக்காரு, போய்டா இருந்திருக்காரு, எஸ்ஐஸா இருந்திருக்காரு, மியூசியனா இருந்திருக்காரு, அப்புறம் டிராவல் ரைட்டரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய அதர் ஒர்க்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதர் ஒர்க்ஸ் பொறுத்தவரை ட்ரெஷர் ஐலாண்ட், கிட்னாப்ட், ஸ்ட்ரேஞ்ச் கேஸ் ஆஃப் டாக்டர் ஜெக்கியல் அண்ட் ஹைடு, அப்புறம் சைல்ட்ஸ் கார்டன்ஸ் ஆஃப் வெர்சஸ். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ட்ரெஷர் ஐலாண்ட் சொல்றாங்க இல்லையா, ஸோ நம்ம வந்து ட்ரெஷர் ஐலாண்ட் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய இடம். சரியா? ஸோ பெரிய பெரிய இடத்துக்கு போகும்போது பெரிய பெரிய வெஹிக்கிள்ல போகலாம். ஸோ ட்ரெயின்ல வந்து நீங்க போறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது ட்ரெயின்ல போறதெல்லாம் ரொம்ப வரப்பிரசாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம், ட்ரெஷர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஏன்னா பஸ்ஸுங்கிறது ஓகே எல்லாம் பழகிட்டீங்க, பட் தாண்டி ட்ரெயின் அப்படிங்கிறது போறவங்க சில பேருக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும். சரியா? கரெக்ட் தானே? இந்த கிராமப்புறம் பாருங்களாம், அவங்க வந்து பஸ்லாம் இருக்கும், ஆனால் ட்ரெயின்ல போற ஆச்சரியமா இருக்கும். ஸோ அதான் வந்து அவங்க ட்ரெஷர் நினைச்சுக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரெயின் அப்படிங்கிறது ட்ரெஷர் ஐலாண்ட் எடுத்துக்கோங்க. அவர் கிட்னாப், ட்ரெயின்ல போயிட்டு இருக்கீங்க, பஸ்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கூடி போனா ஒரு எத்தனை பேர் இருப்பீங்க, ஒரு 65 பேர் இருப்போம், அது 100 வச்சுக்கோமே பஸ்ல. ஆனா ட்ரெயின் சொல்லும்போது பல பேர் இருப்போம். அதுல கிட்னாப் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, யார் யாரான்னு தெரியாது, யார் இறங்கான்னு தெரியாது. கரெக்டா? ஒரு ஸ்டாப்புக்கு போகுது, ஒரு ஸ்டேஷன் வருது, உங்க அப்பா அம்மா தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த பிள்ளை தூக்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு அதிகம் ட்ரெயின் பொறுத்தவரை. இது உங்களுக்கு புரியக்கான சொல்றேன், ஸ்ட்ராங் எடுத்துறாங்க, உங்களுக்கு ஞாபகத்துக்கான சொல்றேன். அப்ப கிட்னாப் அப்படிங்கிறதும் ட்ரெயின் லெசன்ல கவர் ஆகும். அப்புறம் ஸ்ட்ரேஞ்ச் கேஸ் ஆஃப் டாக்டர், நீங்க வந்து ரிசர்வ் பண்ண வச்சுக்கோங்க, ஒரு டிக்கெட் புக் பண்றீங்க, ரிசர்வ் பண்ணும்போது பாத்துருப்பீங்க, நீங்க டாக்டர் அப்படின்னா உங்க நேமும் உங்களுடைய போன் நம்பர் தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்வேஷன் ஃபார்ம்ல கேட்டிருப்பாங்க. முன்னாடி இப்போ வந்து ஆன்லைன் புக்கிங் கேட்கல, பட் பழைய புக்கிங் கேட்டிருப்பாங்க. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, சப்போஸ் நீங்க போற அந்த டேட்ல அந்த டைம்ல வந்து நைட் டைம் இருந்துச்சுன்னா, ஏதாச்சும் நைட்டோ டேவோ ஏதாச்சும் கன்சியூவ் அந்த எமர்ஜென்சி டைமா இருக்கட்டும், அந்த மாதிரி டைம் வந்து யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா, டிராவலர் டாக்டர் தேவைப்படுச்சுன்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்ல என்ன பண்ணுவாங்க கேட்டிருப்பாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ டாக்டர் அப்படிங்கிறது வராது. அது ஸ்ட்ரேஞ்ச் கேசஸ் ஆஃப் டாக்டர் ஜெக்கில் எதுக்குன்னா, ஒரு கஷ்டமான நேரம், ஸோ ஜர்க் ஆகும் போது ஏதாச்சும் ஒரு பர்சஞ்சர் வந்து ஜர்க் ஆகிறாங்க, இல்ல கஷ்டமா இருக்கு அப்படின்னா உங்களை கூடுவாங்க. ஸோ ஜெக்கில் எடுத்துக்கலாம். அப்புறம் மிஸ்டர் ஹைட் எப்படி எடுத்துக்கலாம் பாத்தீங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம நல்லா பண்ணுவோம், நைட் டைம் தானே, எமர்ஜென்சி டைம் நம்ம ஹெல்ப் பண்ணலாம் சொல்லி டாக்டர் அவங்க பேரை போட்டுருவாங்க. சில பேர் நைட் நம்ம தூங்கிட்டு இருப்போம், எதுக்கு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லி மறைச்சிருவாங்க, டாக்டர்னே மறைச்சிருவாங்க. ஸோ ஹைடுங்கிற அந்த வேர்டை எடுத்து படிச்சுக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். புரியுது உங்களுக்கு? ஒன்லி ஃபார் புரிதல், உங்களுக்கு புரியக்கான்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், தயவு செஞ்சு ஷார்ட் கட்டை மாத்தி பாத்துறாங்க. சரியா? அப்புறம் சைல்ட்ஸ் கார்டன் ஆஃப் வேர்சஸ் எடுத்துக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா, பஸ்ல போறோம், அப்படியே காலெல்லாம் டைட்டா வச்சு உட்காந்துருப்போம். அதே ட்ரெயின்ல போனா என்ன ஆகும், சில்ட்ரன்ஸ் நல்லா ஜாலியா விளையாடலாம். ஏன்னா ட்ரெயின் மூவாவே தெரியாது, அது பாட்டு போகும், ட்ரெயின் மூவாவே தெரியாது, நல்லா ஸ்மூத்தா போயிட்டு நல்ல பிள்ளைங்க வந்து விளையாடிட்டு இருக்கலாம். ஸோ சில்ட்ரன்ஸ்க்கு வந்து அது ஒரு கார்டனா இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ட்ரெயின் போயத்துல ஆத்தருடைய அதர் ஒர்க்ஸை இந்த மாதிரி ஷார்ட்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். சரியா? அவ்வளவு அந்த போயம் ரொம்ப சிம்பிள் பாயிண்ட் தான். அப்புறம் கிளாஸரி பார்த்த விஷயங்கள் தான். சரியா? ஸோ சார்ஜ்னா பாத்தீங்க, கிளாம்பர், பிராம்பிள்ஸ், ட்ராம்ப், ஸ்ட்ரிஞ்சிங், லம்பிங், கிளிம்ஸ்லாம் பார்த்த விஷயங்கள் தான். ரைட், ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா ப்ராப்பரா ஆன்சர்ஸ் பண்ணுங்க. சரியா?
டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. புக்கு தேவைப்படுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். மறக்காம TN குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. சரியா? தேங்க்யூ so மச். அடுத்த பார்க்கலாம். டாடா, பை, டேக் கேர்.